Hello friends, welcome back to our channel Banana Leaf. இன்னைக்கு நம்ம ஒரு வெரைட்டி ரைஸ் தான் பார்க்க போறோம். வெற்றிலை சாதம், Beatl leaf rice. இது வந்து இந்த வின்டர் சீசன்ல நம்ம நிறைய பெரியவங்களுக்கு கோல்டு ஃப்ளூ எல்லாம் அட்டாக் ஆகிற வாய்ப்பு இருக்கு. அந்த டைம்ல ஒரு ரிலீஃப் ஆகிறதுக்காக இந்த வெற்றிலை சாதம் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். நான் இங்க ஒரு பேன்ல 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமா முந்திரி சேர்த்திருக்கேன். அது கூட 1/4 கப் அளவு பூண்டை நல்லா பொடியா கட் பண்ணி சேர்த்திருக்கேன். கூடவே 1/2 கப் அளவு சின்ன வெங்காயத்தையும் 2 கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா வணங்கட்டும். வணங்குறப்பவே இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வணங்கட்டும். நான் இங்கே பாஸ்மதி ரைஸ் 1 கப் அளவு வேக வச்சு வச்சுருக்கேன். நீங்கள் வந்து நார்மல் ரைஸ் யூஸ் பண்ணிங்கனாலும் இந்த ரைஸ் ரொம்ப நல்லா தான் இருக்கும். இப்போ நம்மளோட அந்த ஆனியன்லாம் நல்லா ஃப்ரை ஆகிறதுக்குள்ள நம்ம போய் வெற்றிலை பொரிச்சிட்டு வந்துடலாம் வாங்க. எப்போவுமே ஒரு ஃப்ரெஷ்ஷான இன்க்ரீடியன்ஸ் போட்டு நம்ம எது சமைச்சாலும் அதனோட ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வாவ், எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம இதுலேருந்து ஒரு 2 லீஃப் மட்டும் இன்றைக்கி நம்ம பொரிச்சிக்கலாம். பொதுவாக குழந்தைகளுக்கே இந்த மாதிரி சளி இல்லை இரும்பல்லாம் இருந்ததுன்னா இந்த மாதிரி வெற்றிலையில் நிறைய மருத்துவங்கள் சொல்லுவாங்க. நம்ம இன்றைக்கி இதை ரைஸில் கலந்து சாப்பிட போகிறோம். இங்கே நான் அந்த 2 லீஃபை நல்லா தின்னாக இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. இங்கே வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. அது கூட நான் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெற்றிலையும் இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு 2 மினிட்ஸ் இது வணங்கினா போதும். பொதுவாகவே வெற்றிலைக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஃப்ளேவர் இருக்குது. அதனால் கம்மியாக சேர்த்துனீங்கனாலே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். கடைசியாக நான் காரத்துக்கு தேவையான பெப்பர் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்ததுக்கப்புறமா நம்ம குக் பண்ணி வச்சுருக்கிற பாஸ்மதி ரைஸை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நான் நல்லா கலந்து விட்டுறேன். பொறுமையாக கலந்துக்கலாம், ரைஸ் உடையாமல். இது ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருக்கும், அதே சமயம் ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கலந்துட்டு கடைசியில் 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், நம்மளோட வெற்றிலை சாதம் இங்கே ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு வீடியோ